ஹேவ்லாக்கில் நாங்கள் மார்னிங் 9:30க்கு கிளம்பி போன இடம் தான் எலிஃபண்ட் பீச். ஸோ எலிஃபண்ட் பீச்சுக்கு நீங்கள் ஜெட்டி மூலியமாகவும் போகலாம், ஆர் 20 to 30 மினிட்ஸ் ட்ரெக் மூலியமாகவும் போகலாம். ராதாநகர் பீச்சுக்கு நீங்கள் போகிற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா எலிஃபண்ட் பீச் ட்ரெக்கிங் ஸ்பாட் இருக்கும். இங்கே நீங்கள் வந்து ட்ரெக் பண்ணுறதுக்கு 20 to 30 மினிட்ஸ், இல்லை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிங்கன்னா 40 மினிட்ஸ் வரைக்கும் கூட போகும். நீங்கள் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் பைக்கோ ஒரு எதில் நீங்கள் வரீங்களோ உங்கள் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணலாம். வாட்டர் அங்கே 2 லிட்டர்ஸ் வாட்டர் முன்னாடி அவைலபிளாக இருக்கும். நான் உங்களுக்கு வாட்டர் வாங்க சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் ஏதாவது சிவிங்கம் எடுத்து போட்டு போய்க்கலாம். பிகாஸ் வாட்டர் எடுத்திங்கன்னா அதையும் நீங்கள் வெயிட் கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே சிம்பிளான பிகினர் ஃப்ரெண்ட்லி ட்ரெக்கிங் தான். நீங்கள் கைடு வேணும்னா எடுத்துக்கலாம், பட் அந்தளவுக்கு கைடு வந்து அவசியம் கிடையாது. பிகாஸ் இது ஸ்ட்ரெயிட் ரோடு, நீங்கள் சின்ன சின்ன கல்கள் மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு பயமும் கிடையாது, அனிமல்ஸ் எதுவுமே வராது. ஒரு கொஞ்சம் தூரம் நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடந்து போயிட்டிங்கன்னா ஒரு மேன்க்ரூவ் வரும். அதை 200 மீட்டர்ஸ் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் வந்துடும். இங்கே எலிஃபண்ட் பீச்சில் நீங்கள் எல்லா ஆக்டிவிட்டீஸுமே இருக்கும். ஸ்நார்க்கலிங் எல்லாமே இருக்கும். ஸ்கூபா டைவிங் இங்கே கிடையாது. பட் எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நீங்கள் வந்துட்டு வேணும்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.